நீங்கள் உங்களோட ஹேர் மெயின்டைன்ஸ் பற்றி சொல்லலாம். மெயின்டைன் பண்ணுறதுலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப ஆஃப்னாலாம் கோம் பண்ண மாட்டேன். 2 days ஒன்ஸ் அந்த மாதிரி தான் நான் கோம்பே பண்ணுவேன். என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறேன்? சன்சில்க் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். சன்சில்க். எவ்வளோ லாங் உங்கள் ஹேர் வளர்ந்துருக்கு? இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. கட் பண்ணி வச்சு. ஏன் கட் பண்ணீங்க? பஸ்லலாம் உட்காந்தா மாட்டிக்கும், பேக் போட்டால் மாட்டிக்கும், யாராவது போனால் மாட்டிக்கும். எல்லாரும் முடிய பிடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சரி கட் பண்ணிட்டுமே முடி போயிடுச்சுன்ற ஒரு கவலை வளர்ந்துருச்சு. ஆக்சுவலாக நான் இவ்வளோ தூரம் கட் பண்ணியிருந்தேன், இப்போ இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு. ஷாம்பூஸ் தாண்டி வேறு ஏதாவது? டிகாக்ஷன் இருக்குல்ல, டிகாக்ஷன் வந்து குளிச்சுட்டு அதுக்கு அப்புறமா நார்மலாக கண்டிஷனருக்கு பதிலாக நான் டிகாக்ஷன் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோ. ஓகே. வேலவனுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் வந்து அவங்களுக்கு சொன்னேன். ஸோ நீங்கள் இது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி நிறைய எப்படி இருந்திருக்கு வேலவன்? நல்லா இருக்கும், அதனால தான் ரெக்கமெண்ட் பண்ணி. நீங்கள் சாட்டிஸ்ஃபைடா? நான் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கினேன். இப்போ கிஃப்ட்காக வெயிட்டிங். கஸ்டமர்ஸ் நல்லா அட்டென்ட் பண்ணாங்க. டோட்டலாக இவங்களோட பிஹேவியர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.